ஹலோ விவர்ஸ், வெல்கம் பேக் டு த வீடியோ. இந்த வீடியோ நம்ம பற்றி பார்க்க போகிறோம்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறப்பான தரமான என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வினோதமான ஐடியா பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போனா தான் இந்த வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக புரியும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு விட்டுருங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, கூட தர பெல் பட்டனை அமைக்க விட்ருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். யாரோ 10 பேர் அடிச்சு டவுன் ஆனவ இல்லடா நான் அடிச்ச 10 பேரும் டவுனுங்க தான். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. சரி, இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல நினைக்கிறேன். என்னடா இத்தனை நாள் வீடியோ போடல அப்படிங்கிறீங்களா? சாரி, வீடியோ போடாததுக்கு மன்னிக்க வேண்டும். ஓகே, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபயரில் இருக்கிற வினோதமான 5 ஐடியை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறோம். 5 ஐடியுமே வித்தியாசமாக இருக்கும். 5 ஐடியுமே உங்களுக்கு புதுசாகவே தெரியும் பார்க்கவே. உண்மையிலே ஒரு 5 ஐடியும் வினோதமான ஐடி. இதில் அந்த ஐடியெல்லாம் எப்படி ஒரிஜினல் பிளேயராக என்ன அப்படிங்கிறத நீங்கள் தான் கீழே கவுண்ட் பண்ணி விட்றணும். ஓகே, இப்போ நம்ம அந்த 5 ஐடி எது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடி பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்கள், நான் உள்ளே போய்க்கிறேன். எல்லாத்தையும் டிஸ்பிளேலையும் ஷோ ஆயிரும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை கொடுத்து அந்த ஐடியோட இதை போட்டுருவேன். ஐயோ குளருதே, அது பேர் என்னதுப்பா? யூஐடி கொடுத்துருவேன். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிளேயரோட ஐடியை அடிச்சிடலான்னு வாங்க. ஃபஸ்ட்டு பிளேயரோட ஐடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி இதுக்கு இடையில ஒரு விசித்திரமான ஐடி, ஒரு பயங்கரமான 2 ஐடி இந்த இதில் காட்டியிருப்பேன். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் பார்த்தா தான் இப்போ உங்களுக்கு தெரியும் அந்த ஐடி. ஒரு பயங்கரமான ஐடி. ஓகே, ஃபஸ்ட் ஐடி இதுதான். டிஸ்பிளேவோட ஷோவும் ஏதோ நம்பரு. என்னடா இந்த ஐடியில் என்னடா வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. டப்புன்னு கீழே குனிஞ்சு பாருங்க. கீழே குனிஞ்சுன்னா தரையை பார்க்காதீங்க, அந்த பேட்சை பாருங்கள். பேட்சை பார்க்கணுன்னு உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். இப்படியெல்லாம் பேட்ச் வச்சுருப்பாங்களாடா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். இது ஹேக்கரா இல்லைன்னா ஒரிஜினல் பிளேயரா, டாப் அப் பண்ணி விளாட்றாரா அப்படிங்கிற மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அங்கே இதை பாருங்கள், அது என்னது, அவரோட லெவலு கூட 56வது லெவலு, 55வது லெவலில் இருக்கார் பாருங்கள். ஒரு உண்மையிலே ஒரு வெறித்தனமான ஃப்ரீ ஃபயர் வெறியனாக இருப்பார்னு நினைக்கிறேன். இது உண்மையான ஐடியா என்னென்னு எனக்கே தெரியல. ஹீரோயிக்கில் வேறு இருக்கார். ஒருவேளை ஒரிஜினல் பிளேயராக இருப்பாரோ அப்படின்னு எனக்கு டவுட் ஆனிச்சு. அப்போ தான் எடுத்து பார்த்தேன். வெயிட் பண்ணுங்கள், ஹீரோயிக்கில் இருக்காரா பாருங்களேன். ப்ரொஃபைல் எடுத்து காட்டுறேன். இது ஒரு ஹேக்கிங் ஐடி தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். ரேங்கில் தோறேன். சோலோவில் 3 மேட்ச்சு, டியோவில் 1 மேட்ச்சு, ஸ்குவாடில் 30 மேட்ச்சு. இது என்ன மக்களை ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்களா ஃப்ரீ ஃபயர் என்னென்னே தெரியல. இது கண்டிப்பாக சொல்கிறேன், இது ஒரு ஹேக்கரோட ஐடி தான். அங்கே பாருங்களேன், 30 மேட்ச்சில் எப்படி ஹீரோ போக முடியும்? அதுவும் 12 மேட்ச் அவன் போய் அடிச்சிருக்காங்க. 107 கில்லு தான் அடிச்சிருக்காரு. இவர் எப்படி ஹீரோய்க்கெலாம் போயிருப்பார் அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே புரியலை. இல்லைன்னா இந்த மாதிரி அடித்தா போகலாமா அப்படிங்கிறது மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டுருங்க. முன்ன பொண்ணு ஹீரோய்க்கு போனால் தானே தெரியும். ஓகே, நம்ம போனால் கிடையாது. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இவ்வளோ பேட்ச். இது ஹேக்கிங் ஐடியா, ஹேக் பண்ணதா இல்லை என்னன்னு எனக்கு உண்மையிலே புரியலை, சத்தியமாக புரியலை. இது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஐடியா நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியோட நம்பர் கூட டிஸ்பிளேல அப்பப்போ ஷோ ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு இது கமெண்ட்டில் கொடுத்துட்றேன். ஓகே, நம்ம 2வது ஐடியை பார்த்தீங்கன்னா, இதுதான் நான் சொன்ன வினோதமான ஐடி. என்னடா அப்படின்னு பார்த்து வித்தியாசமாக பார்க்காதீங்க. பாருங்களேன், நம்பர் நான் எப்படி அடிச்சு வச்சுருக்கேன்ட்டு 1 2 3 4 5 6 7 8 9 அப்படின்னு வரிசை அடிச்சு வச்சுருக்கேன். இந்த ஐடி உங்களுக்கு கிடச்சின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மறக்காமல் கீழே ஒன்று விட்டுருங்க. ஒரு ஐடியை எப்படி வேஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத மட்டும் பாருங்களேன். ஒரு ஃபேன்சியான ஐடி, உண்மையிலே ஒரு ஃபேன்சியான ஐடி. இந்த ஐடி கிடைக்க கொடுத்து வச்சுருக்கணும். அவர் வெறும் 5வது லெவலில் வச்சுட்டா அதுக்கப்புறம் அதோட போயிட்டார். இதுக்கு மேலே அந்த அக்கௌண்ட்டை அவரால் ரெக்கவரி பண்ண முடியுமா பண்ண முடியாதுன்னு கூட தெரில. ஃபேஸ்புக்கில் கனெக்ட் பண்ணியிருந்தா தான் போச்சு. ஒரு உண்மையிலே ஒரு சூப்பரான ஃபேன்சியான ஐடிங்க இது. அந்த ஐடியெல்லாம் கிடச்சிச்சு நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படி காட்டி கெத்த போட்டி இருந்திருக்கலாம். எப்படி ஒரு ஐடியா வேஸ்ட் பண்ணியிருக்காருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சின்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மறக்காம கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. வாங்க நம்ம அடுத்த ஐடியா பார்க்கலாம். அடுத்த ஐடி பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் கிடையாது. அதில் 9 மட்டும் அழிச்சிட்டு அந்த 8 வரைக்கும் போட்டு விடுங்க. இதுதான் அடுத்த ஐடி. இதை பாருங்க, உண்மையிலே ஒரு வெறித்தனமான ஐடி இருக்கலாம். எப்படி இருந்தும் அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படி சீன் போட்டிருப்பாரு. 1 to 8 எவ்வளோ ஃபேன்சியான ஐடின்னு பாருங்க. பரவாயில்ல, நல்லா டாப் அப்லாம் பண்ணி விளாண்டுருக்காரு. ஃபேன்சியான ஐடி கிடைக்கிறத பார்த்து. ஓகே, பாருங்கள், அவரோட யூஐடியை பார்த்தே லைக்கை போட்டிருப்பாங்க. உங்களுக்கு 4800 லைக் வச்சுருக்காரு. உண்மையிலே ஒரு வேறு லெவலான ஐடி இது. ஆனால் என்னன்னு தெரில, இந்த சீசன் மட்டும் விளாடாமல் இருக்கார். என்னன்னு தெரில, அந்த ஐடி என்ன ஃப்ரீ ஃபயர் மேலே இன்ட்ரெஸ்ட் போச்சா என்னன்னு தெரில. பிரான்ஸ் 2ல் இருக்கார். என்னன்னு தெரில.
ஓகே பாருங்கள், இவர் உண்மையிலே ஒரு ஹேக்கர்லாம் கிடையாது, உண்மையிலே ஒரு பிளேயர் தான். உண்மையான ஒரு வினோதமான ஐடி இது ஒரு உண்மையிலே வினோதமான ஐடி. பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் இது உண்மையிலே ஒரு வேறு லெவல் ஐடி. இந்த மாதிரிலாம் ஐடி உங்களுக்கு கிடச்சின்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். உண்மையிலே ஒரு வேறு லெவலான ஐடி. ஓகே, நம்ம அடுத்த ஐடி பார்க்கலாம் வாங்க. அடுத்த ஐடி பார்த்தீங்கன்னா இதுதான், இந்த டிஸ்பிளேல கூட ஷோ ஆகும் அப்பப்போ, பார்த்துக்கோங்க. ஓகே, வெயிட் பண்ணி பாருங்கள் இந்த ஐடியெலாம் எப்படி இருக்குன்ட்டு. 5 வேறு ஐடியும் பாருங்கள். உண்மையிலே ஒரு வெறித்தனமான ஐடி. இதுக்கான பார்ட் வேணுமா வேண்டாமாங்கிறத மறக்காமல் கீழே உண்மையை விடுறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பார்ட் 2 போடுவேன். இங்கே பாருங்களேன், இந்த ஐடியை பாருங்கள். இது உண்மையிலே ஒரு வினோதமான ஐடின்னு நான் சொல்லுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, RS சீசனில் ஒரு மனுஷனால் எப்படி 60வது லெவல் போக முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு அந்த அந்த டான்ஸர் பண்டல் வரும் பார்த்தீங்களா, அந்த எலைட் பாஸ் பாருங்களேன். இப்போ 1000 10,000 பேட்ச் வச்சுருக்காங்க. எல்லாம் நம்புற மாதிரியாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு ஹேக்கிங் ஐடியா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது ஒரு ஸ்கிரிப்ட் யூஸராக தான் இருப்பார். கண்டிப்பாக ஒரு ஸ்கிரிப்ட் யூஸராக தான் இருப்பார். அதனால தான் 60வது லெவல் இவ்வளோ சீக்கிரம் போயிருக்காரு. இங்கே பாருங்களேன், அவர் போன மேட்சை கூட நான் காட்டுறேன். லைஃப் டைம் பாருங்கள், வெறும் 46 டியோவில் ஒரு மேட்ச், ஸ்குவாடில் ஒரு 46 மேட்ச் போயிருக்காரு. மொத்தத்துக்கு 47 மேட்ச்சில் இவரால் எப்படி 60வது லெவல் போக முடியாது. கண்டிப்பாக ஒரு ஸ்கிரிப்ட் யூஸர் தான். நீங்கள் உங்களுக்கு ஸ்கிரிப்டுனா என்னன்னு தெரியலன்னா கண்டிப்பாக நான் ஒரு அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். ஸ்கிரிப்டுனா என்னது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன், ட்ரை பண்ணுறேன். ஓகே வாங்க, நம்ம இப்போ அடுத்த ஐடியா கூட பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். இந்த ஐடியா பாருங்களேன், இந்த சீசன் இப்போ கொஞ்ச நாள் விளாடாமல் இருக்கார். உங்களுக்கு பாருங்களேன், 10,000 பேட்ஜி. ஒரு பேஜோட மதிப்பு 25 டைமண்ட்னா 10,000 பேஜோட மதிப்பு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்களே 10,000 பேட்ச் இவ்வளோ ஒன்று செலவழிச்சிருந்தாலே இது கண்டிப்பாக ஒரு ஸ்கிரிப்ட் யூஸராக தான் இருப்பான்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. ஓகே, வெயிட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஐடியும் பார்க்கலாம். அடுத்த ஐடியும் ஒரு வினோதமான விசித்திரமான வேறு லெவலான ஐடியா தான் இருக்கும். உங்களை வெறித்தனமாக இன்ஸ்பயர் பண்ணும் இந்த 5 ஐடியும். வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த 5வது ஐடி இந்த டிஸ்பிளேல ஷோ ஆகுது பார்த்தீங்களா, இந்த நம்பர் தான். நான் அப்பப்போ ஷோ பண்ணிடுவேன். இது தெரியல ப்ரோ, எனக்கு இது ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துட்டு 5 ஐடியும், அதையும் நீங்கள் பொறுமையாக உட்காந்து பார்த்து டைப் படித்து பாருங்கள். இந்த ஐடி பாருங்கள், உண்மையிலே ஒரு வெறித்தனமான ஐடி. இதெல்லாம் எப்படி ஆக்கணும், என்னடா சொல்கிற ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், இந்த மண்டை அதாவது இந்த ஃப்ரீ ஃபயர் ஸ்டார்டிங்கில் இந்த விளாட்றவங்களுக்கு தான் இந்த மண்டையோட அருமை தெரியும். இது பழைய ஒரு இன்குபேட்டரோட காஸ்டியூமு. அந்த சீசன் இவர் விளாடக்கூட இல்லை, எப்படி இந்த காஸ்டியூம் எடுத்துருப்பார் அப்படிங்கிறதான் ஒரு ஆச்சரியமான இது. அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபைலில் பாருங்கள், ப்ரொஃபைலை கூட காட்டுறேன். ஒரு மேட்ச் கூட போகாமல் இருக்கார். இங்கே பாருங்களேன், லைஃப் டைமில் ஒரு மேட்ச் கூட போகல. 19வது லெவலில் எப்படி இது ஒரு 4வது லெவல் போனாலும் ஒரு மேட்சாக போயிருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டை எப்படி எடுக்க முடியும் இவரால், இது ஒரு டவுட்டான ஐடி தான். இது கண்டிப்பாக சொல்கிறேன், டவுட்டான ஐடி தான். பாருங்களேன், அந்த மண்டை எவ்வளோ லெஜெண்டான மண்டை, ஒரு இன்குபேட்டரோட காஸ்டியூம் இது. இந்த மாதிரிலாம் ஹேக்கர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஃப்ரீ ஃபயர்காரங்க என்ன தான் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஆட்டோ பேன் சிஸ்டம் அதெல்லாம் கொண்டு வந்தப்போ இதெல்லாம் தூக்கி விட்டுருக்க வேண்டிய ஒரு ஐடியா தான் இதெல்லாம். இந்த மாதிரி இருக்காங்க ஃப்ரீ ஃபயர்காரங்க, என்னென்னே தெரில. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் உடனே வந்துடும் உங்களுக்கு. ஓகே, நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். பாய்.